Hey guys, இன்னைக்கு நம்ம ரம்யாஸ் பியூட்டி சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா காஃப் அண்ட் கோல்ட் ஹோம் ரெமடிஸ் தான். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு கோல்டு காஃபி எல்லாம் வரதா செய்யும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ சிம்பிளான ஹோம் ரெமடிஸ் தான் நான் சொல்லுவேன். அந்த கான்செப்ட் நம்ம பார்க்கலாமா? வாங்க. கான்செப்ட்க்கு என்ன வேணும்னா கொஞ்சம் இஞ்சி, ஒரு லெமன், கொஞ்சம் மிளகு, சீரகம் கொஞ்சம், 1 கிளாஸ் வாட்டர், பனங்கற்கண்டு கொஞ்சம். இது மட்டும் தான் இந்த கான்செப்ட்டுக்கு. ஸோ நம்ம இதை பார்க்கலாமா எப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் அட் அ டைம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு 1 கிளாஸ் வாட்டரை 1/2 கிளாஸ் ஆக்கிட்டு வீக்லி 2 days 3 days நீங்கள் இது குடிச்சிட்டு தொடர்ந்து வந்தீங்கன்னா கோல்டு காஃப் த்ரோட் பெயின் எதுவுமே இருக்காது. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.